அழகான தமிழ்நாட்டை அடிப்படையாக வச்சு ஆடகட்டி வந்ததெல்லாம் அந்த காலம். அழகான தமிழ்நாட்டை அடிப்படையாக வச்சு ஆடகட்டி வந்ததெல்லாம் அந்த காலம். இப்ப ஆம்பளைக்கும் பேண்ட் ஷர்ட்டு, பொம்பளைக்கும் பேண்ட் ஷர்ட்டு, அறகுறையாகியாச்சு இந்த காலம். அறகுறையாகியாச்சு இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் இது மாடனாச்சு. அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் இது மாடனாச்சு. அடிதடி சண்டையில அடிபட்ட பேர் வழிதா, அடிதடி சண்டையில அடிபட்ட பேர் வழிதா ஐயோன்னு கத்துனது அந்த காலம். அடிதடி சண்டையில அடிபட்ட பேர் வழிதா ஐயோன்னு கத்துனது அந்த காலம். இப்ப அடிக்கிறவன் கத்துறான், இப்ப அடிக்கிறவன் கத்துறான், வாங்குறவன் சும்மா இருக்கான். கராத்தே வந்துடுச்சு இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் இது மாடனாச்சு. அடிக்கல்லு சும்மா இருக்கும், குழவிதான் சுத்தி வரும். அடிக்கல்லு சும்மா இருக்கும், குழவிதான் சுத்தி வரும். இட்லிக்கு மாவரைச்சது அந்த காலம். அடிக்கல்லு சும்மா இருக்கும், குழவிதான் சுத்தி வரும். இட்லிக்கு மாவரைச்சது அந்த காலம். இப்ப குழவிதான் நிக்குதுங்க, இப்ப குழவிதான் நிக்குதுங்க. அடிக்கல்லு சுத்துதுங்க, அதிசய கிரைண்டர் இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் இது மாடனாச்சு. அரச மரத்தை சுத்தி 5-6 புள்ள குட்டி, அரச மரத்தை சுத்தி 5-6 புள்ள குட்டி பெத்தெடுத்து பேரு வச்சது அந்த காலம். அரச மரத்தை சுத்தி 5-6 புள்ள குட்டி பெத்தெடுத்து பேரு வச்சது அந்த காலம். இப்ப டாக்டரை சுத்தி வந்தா, இப்ப டாக்டரை சுத்தி வந்தா ரெட்டையாக பெத்துக்கலாம். டெஸ்ட் டியூப் வந்துடுச்சு இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் இது மாடனாச்சு. காகிதத்தை காட்டுப்புறா காலுல கட்டி விட்டா, காகிதத்தை காட்டுப்புறா காலுல கட்டி விட்டா காதலிக்கு தூது போனது அந்த காலம். காகிதத்தை காட்டுப்புறா காலுல கட்டி விட்டா காதலிக்கு தூது போனது அந்த காலம். இப்ப கம்ப்யூட்டர் தட்டி விட்டா, இப்ப கம்ப்யூட்டர் தட்டி விட்டா கண்டம் விட்டு கண்டம் போகும். இன்டர்நெட் இமெயில் இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் இது மாடனாச்சு. காவடி கரகம் குச்சிப்புடி பரதம், காவடி கரகம் குச்சிப்புடி பரதம் நாட்டியம் எல்லாம் அந்த காலம். காவடி கரகம் குச்சிப்புடி பரதம் நாட்டியம் எல்லாம் அந்த காலம்.
இப்ப காக்காவலிப்பு போல கைய கால உதறிக்கிட்டு கண்டபடி ஆடுறாங்க இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் இது மாடனாச்சு. பித்தளை அலுமினிய எவர் சில்வர் பாத்திரங்கள், அலுமினிய எவர் சில்வர் பாத்திரங்கள், மண்பாண்ட சமையல் அந்த காலம். பித்தள அலுமினிய எவர் சில்வர் பாத்திரங்கள், மண்பாண்ட சமையல் அந்த காலம். இப்ப பிளாஸ்டிக் வந்தாச்சு, யூஸ் அண்ட் த்ரோ வாச்சு, பேப்பர்ல திங்கிறாங்க இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் இது மாடனாச்சு.